ஹாய் எவ்ரிவன், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக். இன்னொரு கதையை பார்க்கலாமா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு எந்த மாதிரி டைப்பான கதை வேணும் அப்படின்னும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் தெரியும் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு. அந்த இரவு அவள் சொன்ன உண்மை என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதை. என்னை உயிரோடவே கொன்றுச்சு அவள் சொன்ன அந்த உண்மை. எங்களுக்கு திருமணமாகி 5 வருடங்கள் ஆகுது. குழந்தை இல்லாததால் எங்கள் வீட்டில் அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் ஒரு நாள் நான் அவளை சந்தேகப்பட்டதே இல்லை. அவளை நான் ரொம்பவும் நம்பினேன். அவளும் என்னை நல்லா பார்த்துக்கிட்டுத்தான் இருந்தாள். ஆனால் ஒரு இரவு அவள் திடீரென்னு என்னிடம் பேசணும்னு சொன்னாள். நானும் என்னம்மான்னு கேட்டேன். அவள் குரல் வேற மாதிரி இருந்துச்சு. எனக்கு ஏதோ பயம் வந்துச்சு. என்னாச்சுன்னு கேட்டேன். அவள் அழ ஆரம்பித்தாள். கொஞ்ச நேரம் கழித்து நான் உங்களிடம் ஒரு உண்மையை மறைச்சிட்டு இருக்கேன்னு சொன்னான். நீ என்னிடம் உண்மையை மறைச்சிருக்கியா? எப்போ? ஏன்? எதுக்கு? அப்படின்னு என் மனசுக்குள்ள 1000 கேள்வி எழுந்தது. ஆனால் நான் அந்த ஒரு வரி கேட்டதும் அவள் சொன்னதை என் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அவள் மெதுவாக சொன்னாள், எனக்கு குழந்தை பிறக்காதுன்னு அப்படின்னாள். என்ன சொன்ன அப்படின்னு கேட்டப்போ, எனக்கு குழந்தை பிறக்காததற்கு காரணம் நீங்கள் இல்லை, நான் தான் என்று அவள் சொன்னாள். அந்த நிமிஷம் நான் எதுவும் பேச முடியலை. 5 வருடமாக அவள் தனியாக அந்த வழியை சுமந்துக்கிட்டு இருந்தாள்னு நினச்சப்போ எனக்கே என்னை வெறுப்பாக இருந்துச்சு. அவளை நான் அணைத்துக்கிட்டேன். ஆனால் அவள் அந்த இரவு முழுக்க அழுதுகிட்டே இருந்தாள். அவள் எவ்வளவு மனம் உடைந்திருந்தாள். இந்த வழியை இவ்வளவு நாளாக தாங்கிட்டு இருந்திருப்பா. இதற்கு நிறையா காரணம் இருக்குது. நிறையா பேர் நினைக்கலாம், நிறையா பேர் சொல்லலாம், இப்படி ஒரு உண்மையை மறைச்சிட்டாலே, இவ இப்படிப்பட்டவளாக இருக்காளே அப்படின்னு. அப்படி இல்லை. அவள் வாழ்க்கை பறி போயிருமோங்கிற பயம், என்னை விட்டு போயிடுவோமோங்கிற பயம். அந்த பயம்தான் அவளை எந்த உண்மையும் சொல்ல விடலை அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்கள்லாம் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.